இவருவரையும் உமது பராமரிக்கும்படி இங்கே அழைத்து வந்தீர். ஆதலால் இவர்கள் இருவரும் உம்மன் திருமண ஒப்பந்தத்தை உடன்படவும் இவர்கள் கொடுக்க போகும் வாக்குறுதிகளை உண்மையாய் பாதுகாக்கவும் உடைய பேரருளை இவர்களை பெருக செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஜெசுதாஸ் ஆகிய தேவ நியமத்தின்படி திருமண நிலையில் ஒருமித்துவாக துளசி மெல்பாவை உனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டு சுகத்திலும் சுகவிடத்திலும் இவளை நேசித்து ஆதரித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல் இவளுக்கே கணவனாயிருப்பாயா. துளசி மெல்பா ஆகிய நீ தேவ நியமத்தின்படி திருமண நிலையில் ஒருமித்துவாக ஜெசுதாஸை உனக்கு கணவனாக ஏற்றுக்கொண்டு இவருக்கு கீழ்ப்படிந்து பணிவிடை செய்து சுகத்திலும் சுகவிடத்திலும் இவரை நேசித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல்